वेलकम टू एसके मैक्स ट्यूटोरियल नम क्लास वो न्यूमेरिकल मेथड्स सब्जेक्ट इनवर्स ऑफ मैट्रिक्स पाकपो एपी वो इनवर्स ऑफ मैट्रिक्स वो फाइंड आउट पड़ोस पाकपो यूसिंग गॉस जॉर्डन मेथड फाइंड द इनवर्स ऑफ ए मैट्रिक्स और थ्री बाय थ्री मैट्रिक्स को नम्बर वो गॉस जॉर्डन मेथड यूस पड़ी नम्बर वो इनवर्स ऑफ मैट्रिक्स वो फाइंड आउट पड़ चलें पोन क्लास वो टू बाय टू मैट्रिक्स एपी वो सॉल्व पड़े पातम इतना क्लास वो नम्बर वो थ्री बाय थ्री मैट्रिक्स को एपी वो नम्बर वो इनवर्स ऑफ मैट्रिक्स वो फाइंड आउट पड़े पाकल सॉल्यूशन फर्स्ट वो कुछ क्यूबर मैट्रिक्स वो ए सिक्वल टू टू वन टू वन थ्री थ्री वन फाइव को मैट्रिक्स एलिए नम्बर वो ईडेंटी मैट्रिक्स ईडेंटी मैट्रिक्स वो थ्री बाय थ्री मैट्रिक्स वन जीरो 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 वन जीरो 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 वन इत टू बाय टू मैट्रिक्स को वन जीरो जीरो वन इतम स्टेप नंबर वन पाकपो स्टेप नंबर वन ना चलें ऑगमेंटेड मैट्रिक्स फॉर्म ऑगमेंटेड मैट्रिक्स फॉर्म ए कमा आई सिक्वल टू टू थ्री टू वन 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 थ्री फाइव इंगे वन जीरो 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 वन जीरो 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 वन कुत्तर प्राप्त मैट्रिक्स आइडेंटिटी मैट्रिक्स सेतेंगे सिन्नदा और स्लैश मारे एदा இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் இந்த ப்ராப்ளத்தோட கான்செப்ட் வந்து இன்வர்ஸ் ஆஃப் மேட்ரிக்ஸ் எப்படி கண்டுபிடிக்க போறதுன்னா இங்க இருக்கிற ஐடென்டி மேட்ரிக்ஸ் வந்து நம்ம இங்க வந்து இது வந்து ஐடென்டி மேட்ரிக்ஸா சேஞ்ச் பண்ண போறோம் இது நம்ம சேஞ்ச் பண்றப்ப இங்க நமக்கு எல்லாத்துக்கும் வேல்யூ வரும் அதான் நமக்கு வந்து இன்வர்ஸ் ஆஃப் ஏ மேட்ரிக்ஸ் அதான் வந்து ஆன்சர் இப்போ ஒன்னு பண்ணோம்னா இப்போ இங்க 100 இருக்கு அதே போல இங்க 100 னு மாத்துங்க 010 இருக்கு 010 001 இருக்கு 001 னு சொல்லிட்டு இது சேஞ்ச் பண்ணனும் இதா வந்து இந்த ப்ராப்ளத்தோட கான்செப்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா फर्स्ट नमेंगे वो वन वो वन वा पड़ना इंतजुद टू अनापो रो वो रो वो रेडा डिवेड पड़िटीन अगर नमक वो कड़चर ओके बै वन वो सालव पड़ो स्टेप नंबर इतने स्टेप नंबर टू स्टेप नंबर टू पड़पो रो वो रेडा डिवेड पड़पर अवलोदा आर वन टेंस टू आर वो रो वो रेडा डिवेड पड़ी अवलोदा अब रेडा डिवेड पड़ा टू बै टू वो वन कल इं वो टू बै टू वो वन क्री अी बै टून कैनस पड़े इंतजन वन बै टू वो इंतजुद जीरो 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 अब रिमेनिंग रोव अब टू वन वन जीरो वन जीरो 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 वन थ्री फाइव जीरो जीरो वन स्लैश अब आर वन नम्बर इंत आर आर वन रो वन मट चेज पड़पा आर टू पड़े आर टू पटे आर थ्री पड़ा आर थ्री पड़ी स्टेप नंबर थ्री पड़पा नेक्स्ट स्टेप नमक वो कालम पांग रो पाकना और कालम फर्स्ट सालव पड़े वांग नमें वो कैपिटा नम्बर ईडेंटी मैट्रिक्स वो फर्स्ट वो नेक्स्ट वो जीरो जीरो नम्बर वो पड़ो सेकंड रोवे थर्ड रोवे वो जीरो जीरो पड़पा और कालम वो पाटे वांग फर्स्ट कालते मुड़चिव नेक्स्ट सेकंड कालम थर्ड कालम इप्ली पड़ूंग और आर्डर पड़ी पड़ूंगा उ ईसिया कन्ना पड़ा इं जीरो इंमारी आकोना वन बै वन पड़ो कालम फर्स्ट वो वनिया रिमेनिंग वो जीरो जीरो आकपो स्टेप नंबर थ्री स्टेप नंबर थ्री स्टेप नंबर थ्री पड़पो रो वो एमें पड़पो अब एलिए थ्री बै टू वन बै टू जीरो जीरो रो वो नम्बर एमें पड़े आर टू आर थ्री मट जीरो पड़पो अमुक आर टू चेंज पड़पो आर टू एलिए आर टू टेंस टू आर टू पड़पो आर टू वो इंतजुद जीरो अब पड़ना माइनस टू आर वन आर वन रो वो रेडा मल्टिप्ले पड़े माइनस्टा नमक वो इंतजुद जीरो कड़चिप पड़पो रेडा वो मेल मल्टिप्ले पड़ी माइनस्टीन आंसर इं रे वो रेडा मल्टिप्ले टू कड़ो टू माइनस्टू वो जीरो आ नेक्स्ट इंवन टू वाला मल्टिप्ली टू कन मैनस्ू वो मैनस्ून क्री बै टू रहा मल्टिप्ली सिक्स कईडे वाणा एल कटे सिक्स बै टून कैनसा थ्री कईनस््री वन मैनस््री वो मैनस्ू कम
நெஸ்டிங் கிணறுக்கு 1/2 இருக்குது. 2 மேலே மாட்டிருக்கீங்கன்னா 2/2 வரும். 2/2 கேன்சல் பண்ணிங்கன்னா 1 கிடைக்கும். அப்போ 0-1 வந்து -1 கிடைக்கும். நெஸ்டிங் வந்து 0 இருக்குது, 2 மல்டிபிள் பண்ணால் 0 தான், இங்கேயும் 0 தான் இருக்குது. அப்போ 1-0 வந்து 1 கிடைக்கும். இங்கே வந்து 0-0 இருக்குது, அதனால் இது வந்து 0 தான் கிடைக்கும். இப்போ ரோ 3 என்ன பண்ண போகிறோம், இங்கேயும் 1 இருக்குது, R1லேயும் 1 இருக்குது, R3லேயும் 1 இருக்குது. அப்போ நம்ம டேரெக்டாக மைனஸ் மட்டும் பண்ணிப்போம், நமக்கு வந்து 0 ஆகிடும். அப்போ என்ன பண்ண போகிறோம், R3-R1. இப்போ 1-1 வந்து 0, இங்கே என்ன இருக்குது, 3 இருக்குது, -1 வந்து நமக்கு வந்து 2 கிடைக்கும். இங்கே வந்து 5 இருக்குது, இங்கே வந்து -3/2 இருக்குது. அது வந்து சைடில் இப்போ எழுதுகிறோம், சைடில் போட்டு பார்த்துங்க, 3/2 -5 இருக்கா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், 5-3/2. இது என்ன, 2 அளவு எடுத்துக்கிட்டே கிடைக்கும், 10 கிடைக்கும், -3/2 கிடைக்கும், 7/2 கிடைக்கும். அதான் இங்கே வரும் 7/2. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், 0 இருக்கும், -1/2 போட்டுனா அது -1/2 மட்டும்தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 0-0 வந்து 0 தான் கிடைக்கும். இங்கே வந்து 1-0 வந்து 1 கிடைக்கும். அப்போது நம்ம ஸ்டெப் நம்பர் 3 வந்து காலத்தில் வந்து ரிமைனிங் உள்ளதை வந்து 0 ஆக்கிட்டோம், ரிமைனிங் 2 வந்து நம்ம வந்து 0 ஆக்கிட்டோம். இப்போ காலம் நம்பர் 1 வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சு, ஐடென்டி மேட்ரிக்ஸாக மாற்றிட்டோம், 1-0-0 மாற்றிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து காலம் நம்பர் 2க்கு வந்தப்போ இப்போ வந்து இந்த டயகனல் இருக்குல்ல, இதை ஃபஸ்ட்டு 1 ஆக்கிடுங்க, ரிமைனிங் உள்ளதை 0 ஆக்குங்க, அது ஒரு ஸ்டெப் பண்ணிடுங்க, அவ்வளோதான், செகண்ட் காலமும் முடிஞ்சிடும். தேர்டில் வந்து அதே போல் இது வந்து டயகனல் வந்து 1 ஆக்கிடுங்க, ரிமைனிங் வந்து 0 ஆக்கிடுங்க. இப்போ ஸ்டெப் நம்பர் 4 என்ன பண்ண போகிறோம்னா, இந்த டயகனல் வந்து இது வந்து -1 இருக்குல்ல, இது நமக்கு வந்து 1 தான் வேணும், அதனால் வந்து +1 மாற்ற போகிறேன். ஸ்டெப் நம்பர் ஃபோரில் ஒன்றுமே பண்ண போகிறதுல சின்னது தான், 1-1 அப்படியே எழுதிடுங்க, எதுவுமே சேஞ்ச் பண்ண வேணாம், 0-0. ரோம் நம்பர் செகண்ட் ரோவை என்ன பண்ண போகிறோம், R2-டிவைட் எதாவது பண்ண போகிறோம், -1 டிவைட் பண்ண போகிறோம், அப்போ வந்து +1 ஆகிடும். அப்போ 0-1 டிவைட் பண்ணால் +1 கிடச்சிரும். அதே போல் இங்கே -2 இருக்குது, -1 இருக்குது, அப்போ வந்து +2 ஆகிடும், இது வந்து +1 ஆகிடும். அப்போ இது வந்து +1 வந்து -1 டிவைட் பண்ணுறப்போ -1 ஆகிடும், இது 0 ஆகிடும். ரோ 3 அப்படியே எழுதிருங்க, எதுவுமே செஞ்சு பண்ணோம்னா 0-2, 7/2, -1/2, 0-1. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் என்ன பண்ண போகிறோம், இந்த R1 R3 இது ரெண்டையும் வந்து 0 ஆக்க போகிறோம். ஒரு காலமாக ஃபஸ்ட் ஒரு காலம் முடிச்சு, இப்போ செகண்ட் காலம். ஸ்டெப் நம்பர் ஃபைவ்ல என்ன பண்ண போகிறோம், R2 எதுவுமே பண்ண போகிறதில்ல, அதை எழுதிங்க ஃபஸ்ட்டு, 1-2, 1-1, 0. R2 எதுவுமே பண்ண போகிறதில்ல, இப்போ R1 தான் வேலை இருக்குது, R1 tends to. இப்போ நமக்கு இது வந்து 0 ஆகணும், என்ன பண்ணலாம், டேரெக்டாகவே மைனஸ் பண்ணவே 0 ஆகிடும், ஒன்றுமே பண்ண வேணாம், டேரெக்டாக மைனஸ் பண்ணுங்கள், 0 ஆகிடுச்சு. அப்போது R1-R2, R1 R2 மைனஸ் பண்ண 0 ஆகிடும். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது, 1-0 வந்து 1 தான் கிடைக்கும், 1-0 வந்து 1-1 வந்து 0 ஆகிடும். 3/2 -2 இருக்குது, இது சைடில் போட்டுங்க, -2 இருக்குது, 2 அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா -4 கிடைக்கும். அப்போ 3-4/2 கிடைக்கும், அப்போ வந்து என்ன இருக்குது, -1/2 கிடைக்கும். அப்போ -1/2. நெக்ஸ்ட் எனக்கு 1/2 இருக்குது, சும்மா சைடில் போட்டுங்க, 1/2-1 இருக்குது, 2 மல்டிபிள் பண்ணிங்கன்னா 1-2/2 கிடைக்கும். அப்போ என்ன இருக்குது, -1/2 மட்டும்தான் கிடைக்கும். அப்போ இதுவும் -1/2. நெக்ஸ்ட் என்னது, 0-1, அப்போ வந்து இது வந்து +1 ஆகிடும். அப்போ இங்கே நமக்கு வந்து 1 கிடைக்கும், +1. நெக்ஸ்ட்டு 0-0 வந்து 0 தான் ஆகிடும். இப்போ நம்ம வந்து ரோ 1 முடிச்சிட்டோம், நெக்ஸ்ட்டு வந்து ரோ 3 இதையும் இந்த 2 வந்து 0 ஆக்க போகிறோம். அப்போ என்ன பண்ணலாம், R3 tends to. R3 இங்கே வந்து என்ன 2 இருக்குது, நம்ம வந்து இப்போ R1 எடுத்துக்கூடாது, ஏன்னா நம்ம R1 வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம், அதனால் அதை எடுத்துங்க, சேஞ்ச் பண்ணாத எடுத்துங்க, R2 எடுத்துங்க. அப்போ R2 என்ன பண்ண போகிறோம், இதை 2 மல்டிபை பண்ணிட்டு மைனஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அப்போ என்ன பண்ண போகிறோம், R3-2 R2, R2 2 மல்டிபை பண்ணிட்டு மைனஸ் பண்ணவே 0 ஆகிடுது. இப்போ R2 இது 0 மல்டிபை பண்ணுறது 0 தான் கிடைக்கும், 0-0 தான் ஆகிடும். இதில் இப்போ 1 இருக்குது, இப்போ 2 மல்டிபை பண்ணால் 2 கிடைக்கும், அப்போ மைனஸ் பண்ணுறப்ப 2-2 இது 0 ஆகிடுச்சு. 7/2 இருக்குது, இங்கே வந்து 2 இருக்கா, 4 ஆகிடும். அப்போ இதை வந்து சைடில் போட்டுங்க, 7/2-4 இருக்குது. இப்போ இதை வந்து எழுச்சி எடுத்துக்கன்னா குறுக்கால 7-8/2 கிடைக்கும். அப்போ நமக்கு என்ன இருக்கும், -1/2. அப்போ இங்கே வந்து -1/2 கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் இங்கே என்ன இருக்குது, 1 இருக்குது, இங்கே வந்து -1/2 இருக்குது. அப்போ சைடில் போட்டுங்க, -1/2, மேலே 2 மட்டும் போனால் 2 ஆகிடுமா, அந்த 1 வந்து 2 ஆகிடுமா, அப்போ 2
टू टू फोर आइनस्न बै मैनस्ोर डिड बै टू एलिंग मैनस्ईव वो अदाव मैनस्ईव नेक्स्ट टूर वन टूव मिलना टू अड़क अब मैनस्ू अड़क नमक वो जीरो मैनस्ू आर टू अब मैनस् मैन प्लस आमको वो कम नेक्स्टिंग वो जीरो मल्टिप्लिना जीरो अब वन मैन जीरो वो नमक वो कम स्टेप नंबर फाइव वो रिमेनिंग जीरो आगेटो सेकंड कालम मुड़ी इर्ड कालो थर्ड कालो डायगनल वो फर्स्ट इतना ओनाको उड़े रिमेनिंग जीरो आगेटा प्राब्लम ओवर आटेप नंबर फाइव वो पड़ो रिमेनिंग टू वो रेमेमें जीरो आगेटो नेक्स्ट स्टेप डायगनल वो इत वो ओनाको अभी वो टू आल मिलना टू द्लस् टू कारी प्लस टू कम स्टेप डायगनल वो ओन अब वन बै टू वाले वो डिवेड पड़ोना रो थ्री वो इत वो ओनो नेक्स्ट स्टेप रेडी वो जीरो आकड़ा इटे नंबर सिक्स वो वन बै टू वाले वो डिवेड पड़ेंगे डायगनल वन कौन इटेप नंबर सिक्स स्टेप नंबर सिक्स फर्स्ट रे रोव ये पड़ोना अब अल्दी वन जीरो मैनस्ोन बै टू माइनस वन बाय टू वन जीरो नेक्स्ट जीरो वन टू वन माइनस वन जीरो रो थ्री नमक वो वे रो थ्री पड़ो वगुत माइनस वन बाय टू वाले डिवाइड पड़ा नमक वो डायगनल वो कड़ी अदा डिवाइड पड़पर अब डिवाइड पड़ेंगे जीरो जीरो वो अब वो पड़ा जीरो माइनस वन बाय टू वाले माइनस वन बाय टू डिवाइड पड़ा वन कड़ी नेक्स्ट इन माइनस फाइव बाय टू साइड पोटें माइनस फाइव बाई टू इत वो माइनस वन बाई टू वाले डिवेड पड़ी ना टू टू कैनस माइनस माइनसू कैनस अब फाइव अब इंत फाइव कैक्स्ट इंतना टू टू वो माइनस वन बाई टू वाले डिवेड पड़ी फोर आइनस फोर नेक्स्ट पाती अब वो माइनस वन बाई टू वाले डिवेड पड़ी टू माइनस टू क इस्टेपो इयनल ओन आटोमा नेक्स्ट वो रे आर ओन आर टू इत वो जीरो आगेटा प्राब्लम वो ओवर आस्ट स्टेप और कलम पारें रोम ईसिया स्टेप नंबर सेवन फर्स्ट रो थ्री एम चेज अब जीरो वन वन फाइव माइनस फोर माइनस टू इत ना ये पड़पा अब रो वन रो टूल नमक वो वे रो वन पड़पर इत वो जीरो आकपो आर वन टेंस टू आर वन आर वन इंतना माइनस वन बाय टू अब नम्बर प्लस वन बाय टू वो आर थ्री वो प्लस पड़ा बोद मल्टिप्ले पड़े नम्बर प्लस पड़ा वन बाई टू वाले वो मल्टिप्ले पड़ी वन बाय टू वो अब माइनस प्लस वो प्लस पड़े जीरो फर्स्ट वो इंजन रो थ्री वन बाई टू वाला मल्टिप्ले पड़ी वो वन बाई टू वाला मल्टिप्ले पड़ी जीरो जीरो इंत आर वन वो अं अब नेक्स्ट जीरो जीरो आ जीरो जीरो इतने जीरो कैक्स्ट माइनस वन बै टू इंत वन बाई टू वाला मल्टिप्लिना वन बाई टू वो कूटा इतना जीरो आस्ट इंतना वन बाई टू वो फैर फैल वो पड़पर वन बाई टू वाला मल्टिप्लिना कईल पटें फैल वन बाई टू वाला मल्टिप्लिना फाइव बाई टून क आर वन माइनस वन बाई टू प्लस आर वन इू टू सेमता अब माइनस वन प्लस फोर डिड बै टू सिक्वल टू फाइव अब वो फोर बै टून वो कैनस पड़ी नमक वो टू दूसरे टू दस्ट माइनस फोर इत वन बै टू वाला मल्टिप्लिंग माइनस्ोर बै टून कैनस पड़ी अब माइनस टू मट कईन टू वन माइनस्ू सिक्वल टू माइनस वन माइनस वन नेक्स्ट वन बाई टू वाला मल्टिप्ले पड़ी माइनस टू बाई टून कैनस पड़ी माइनस्टा अब माइनस्ट अभी वो नेक्स्ट आर टू पड़पर आर टू वो आर टू टेंस टू आर टू नमक वो टू वो जीरो आगे अब आर थ्री वो टू वाला मल्टिप्ले पड़े माइनस्टा जीरो आर टू माइनस्ू आर थ्री इत फ मट करेक्टा पटें मीद बैल वर्दा नहीं सैडल पटेंगे इतना आर टू
மைனஸ் டூ ஆர் த்ரீ இது வந்து இப்போ டூவால் ஆர் த்ரீயை மல்டிபிள் பண்ணிங்க அப்போ ஜீரோ தான் இருக்கா, அப்போ வந்து ஆர் டூலேயும் ஜீரோ தான் இருக்குது. இப்போ இது ஜீரோ, இங்கே வந்து ஜீரோ தான் இருக்குது, டூவால் மல்டிபிள் பண்ணால் ஜீரோ தான் ஆகிடும். அப்போ வந்து ஒன்று இருக்குது, அப்போ வந்து ஒன்று அப்படி வந்துடும். இப்போ மேலே வந்து டூ இருக்குது, இப்போ ஆர் த்ரீயில் டூவால் மல்டிபிள் பண்ணுற டூ வந்துடும், அப்போ இந்த டைமும் ஜீரோ ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து டூவால் ஆர் த்ரீயில் மல்டிபிள் பண்ணுங்க, அப்போ வந்து டென் கிடைக்கும். டென் கிடச்சுனா இங்கே வந்து ஒன் மைனஸ் டென் வந்து அப்போ வந்து மைனஸ் நைன் கிடைக்கும். இப்போ வந்து டூவால் மல்டிபிள் பண்ணிங்க ஆர் த்ரீயில், இப்போ வந்து இங்கே வந்து மைனஸ் டூ இருக்கா, இதை மல்டிபிள் பண்ணுறப்ப ப்ளஸ் எயிட் வரைக்கும். அப்போ மைனஸ் ஒன் ப்ளஸ் எயிட்டில் வந்து செவன் தான் கிடைக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் வந்து டூவால் இதில் மல்டிபிள் பண்ணுறப்ப மைனஸ் டூ ப்ளஸ் ஃபோர் ஆகிடும். அப்போ ஜீரோ ப்ளஸ் ஃபோர் வந்து ஃபோர் தான் கிடைக்கும். இப்போ இன்வெர்ஸ் ஆஃப் மேட்ரிக்ஸ், ஹென்ஸ் இன்வெர்ஸ் ஆஃப் மேட்ரிக்ஸ் என்ன ஆன்சர் வந்து டூ மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் நைன் செவன் ஃபோர் ஃபைவ் மைனஸ் ஃபோர் மைனஸ் டூ. இதுதான் நமக்கு வந்து ஆன்சரு. இது நம்ம வந்து ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸாக சேஞ்ச் பண்ணிட்டோம், ரிமைனிங் உள்ளதான் நமக்கு வந்து ஆன்சரு. இதான் வந்து ஆன்சரு. த்ரீ பை த்ரீ மேட்ரிக்ஸ் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து எப்படி சால்வ் பண்ணணுன்னா, ஒரு ஒரு காலமாக எடுத்து சால்வ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டயகனல் ஒன் ஆக்குங்க ஒரு ஸ்டெப்பில், நெக்ஸ்ட் வந்து இது ரெண்டு ஜீரோ ஆகிடுங்க, நெக்ஸ்ட் இதை வந்து ஒன் ஆக்குங்க, நெக்ஸ்ட் இதை வந்து ஜீரோ ஆக்கிடுங்க, நெக்ஸ்ட் டயகனல் இதையும் ஒன் ஆக்குறங்க, நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து இதை வந்து ஜீரோ ஆக்கிடுங்க. அவ்வளோதான் வந்து ப்ராப்ளம் ஓவர் ஆகிடும். நீங்கள் வந்து இங்கே இங்கே ஜீரோ வந்து மாற்றி மாற்றி பண்ணாதீங்க, மாற்றி மாற்றி ஒன்று டயகனல் பண்ணாதீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடும். ஒரு ஒரு காலமாக எடுத்து பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.